வணக்கம். சுமதி சமையல். முருங்கைப்பூவில் கூட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கப்பா. ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கோம்ப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு நம்ம போட்டுக்கலாம். மிளகாய் ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம்ப்பா. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. ஒரு 4 பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி போட்டுக்கலாம்ப்பா. எண்ணெயில் வணக்கினா கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். அப்புறம் தேங்காவை அரைச்சிக்கலாம். முருங்கைப்பூவும் போட்டுக்கலாம்ப்பா. இந்த பூ வணங்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரக மிளகு, தேங்காய். இது கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. பாசி பருப்பு வறுத்து வேக வச்சு வச்சுருக்கேன்ப்பா. நான் கடாயிலே வேக வச்சேன். ஒரு 3/4 பதம் வெந்திருக்கு. இதையும் நம்ம அதோட போட்டுக்குவோம். வறுத்து வேக வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கண்ணு, அதனால் வறுத்து வேக வச்சுருக்கேன். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கூட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணியோட கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த தண்ணி போதும், இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுப்போம். பூ நல்லா வெந்துருச்சுப்பா. தேங்காய் அரைச்சி வந்திருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. நீங்கள் கூட்டா வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சாதத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக அந்த தேங்காய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிஞ்சாவே போதும்ப்பா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.